போன பாட்டுல நம்ஹ்யூனிக்கு அவங்க பழைய ஃப்ரெண்டு ஞாபகம் வந்ததையும், அதுக்கப்புறம் அந்த உருவம் அவங்கள தொரத்துனதையும் பார்த்தோம். இந்த பாட்டுல என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அடுத்த நாள் ஆகுது, எல்லாரும் ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. அந்த ஏஜின்ற பொண்ணு கவுன்சிலிங்க்கு வந்திருக்கா. இப்போ ஒரு வீடியோ போட்டு காட்டுறா. அந்த வீடியோல மிஸ்டர் பார்க்கும் மூஞ்சவங்க நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை காமிச்சிட்டு அவளும் கோவமா, எனக்கு இவளை பார்த்தாலே ரொம்ப கோவமா வருது. ஃபர்ஸ்ட் என்னோட ரேங்கை தட்டி பறிச்சா, இப்போ மிஸ்டர் பார்க்கையும் கரெக்ட் பண்ண பார்க்குறா. இவங்க 2 பேருக்குள்ள என்ன இருக்குன்னு தெரில. எனக்கு மிஸ்டர் பார்க்கு ரொம்ப பிடிக்கும். இவளை பார்த்தாலே கோவமா வருது, அது இதுன்னு சொல்றா. இதை கேட்டு அவங்களும் நான் பார்த்துக்கிறேன் கிளம்புமான்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஏதோ ஒன்று தப்பாக படுது. அப்போ தான் ஹீரோயின் சொன்னதை உங்களுக்கு ஞாபகம் வருது. மிஸ்டர் பார்க் என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்க்குறான்னு சொன்னால அதையும் இதையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஏதோ தீவிரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஹீரோயினா அவள் ஃப்ரெண்டோட ஸ்டோர் ரூமில் இருக்கா. அப்போ அவளோட ஃப்ரெண்டும் மூஞ்சங்க பற்றி கேள்விப்பட்டியா, மிஸ்டர் பார்க் கூட க்ளோஸாக இருக்கலாம், ஏன்னே தெரில எல்லாருமே பார்க்குக்கே ப்ராக்கெட் போடுறாங்க, கோவமாக வருது அப்படின்னு அவள் சொல்கிறா. இதெல்லாம் கேட்கும்போது ஹீரோயினுக்கு அங்கே யாரோ தூக்கு போட்ட மாதிரி தெரியுது. அப்படியே சீன் கட் பண்ணி மிஸ்டர் பார்க் நடந்து வரதை காட்டுறாங்க. அவருக்கு நடந்து வரும்போது யாரோ அழுகிற மாதிரி சவுண்டு கேட்குது. அவரும் திரும்பி திரும்பி பார்த்துட்டு போயிட்டு இருக்காரு. திடீர்னு லைட்லாம் ஆஃப் ஆகிற மாதிரி இருக்கா. அவர் நின்று பார்த்துட்டு திரும்பி பார்க்கறாரு. பார்த்தா பக்கத்துல ஹீரோயின் வந்து நிற்கிறா. அவளை பக்கத்தில் பார்த்தா அவரும் பயந்து போயிடாரு. எதுக்கு அப்படி பக்கத்தில் வந்து நிற்கிறா அப்படின்னு கத்துறாரு. அதுக்கு அவளும் மூஞ்சங்க ஒழுங்கா விட்டுறா, அவளை இதில் இழுக்காது அப்படின்னு கோவமா சொல்றா. அதுக்கு அவனும் நீ என்ன சொல்ற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்றான். அதுக்கு ஹீரோயினும் கோவமா, இங்கே யாருமே இல்லை, நடிக்காதடா பொறுக்கி அப்படின்னு கத்துறா. அதுக்கு அவனும் ரொம்ப கூலா, இங்கே பாரு, அப்பவும் சரி இப்பவும் சரி, நான் யாரையும் கட்டாயப்படுத்தினல, எல்லாம் எனக்கு அதுவாக அமைஞ்சது. உன் ஃப்ரெண்டு சுக்கியும் கூட சொல்லியிருப்பாளே அப்படின்னு ஒரு மாதிரி நக்கலாக சிரிச்சுட்டு போகிறான். இவளுக்கு ரொம்ப கோவமாக வருது. இப்போ நமக்கு அப்படியே ஃப்ளாஷ்பேக் சீன் காட்டுறாங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு பொண்ணு அந்த ஸ்டோர் ரூமில் சூசைட் பண்ண மாதிரி காமிச்சிருப்பாங்களே, அந்த நாளை காட்டுறாங்க. அந்த நாள் அன்னைக்கு ஹீரோயின் வேகமாக அந்த ஸ்டோர் ரூம்குள்ளே போய் கீழே உட்காந்து கதறி கதறி அழுகிறா. ஏன்னா அது அவளோட ஃப்ரெண்டு சுக்கியும் தான். அப்போ அவளோட ஃபோனில் ஒரு வீடியோ ஓடுது. அந்த வீடியோவில் அவள் சொல்கிறா, மிஸ்டர் பார்க்கு கிட்ட நம்மளோட ஃபோட்டோலாம் இருக்குது, அந்த ஃபோட்டோலாம் எப்படியாவது அழிச்சிரு, என்னால் அந்த உலகத்தில் வாழ முடியாது, நான் போயிடுறேன் இப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிற மாதிரி அந்த வீடியோவில் இருக்குது. இந்த சீன்லாம் நமக்கு இப்போ தான் காட்டுறாங்க. ஸோ அன்னைக்கு சூசைட் பண்ணி இருந்தது ஹீரோனோட ஃப்ரெண்டு சுக்யூங். ராத்திரி ஆகுது. மிஸ்டர் பார்க் அவரோட வீட்டில் இருக்காரு. அப்போ அவரோட ஒய்ஃப்க்கு ஃபோன் பண்ணி, எனக்கு இன்னைக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன், எனக்கு அடுத்து கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. இவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது மேலேருந்து ஒரு பொண்ணு நடந்து வரா. யாருன்னு பார்த்தா மூஞ்சங்க. இவன் அவகிட்ட போய் வீடியோ எடுக்கணும், ட்ரெஸ் எல்லாம் கலட்டு அப்படின்னு சொல்கிறான். அவனும் கலட்ட ஆரம்பிக்கிறான். அப்போ யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்குது. இவனு யாருன்னு சொல்லிட்டு போய் பார்க்குறான். பார்த்தா நம்ஹ்யூன்ஹி நிற்கிறான். நம்ஹ்யூன்ஹியை பார்த்தது இவனும் வேகமாக முட்டிங்கால் போட்டு உட்காந்துட்டு, நான் ஒன்றும் அவளை கட்டாயப்படுத்தி கூப்பிடல, அவளும் இஷ்டப்பட்டு தான் வந்திருக்கா, இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருங்க, வெளியே தெரிஞ்சிச்சுன்னா அவளுக்கு தான் பெரிய அசிங்கம் அப்படின்னு ஒரு மாதிரியா சொல்கிறான். இதெல்லாம் கேட்டு அவங்களும் செம்ம டென்ஷனாகி அங்கேருந்து ஸ்கிப்பிங் கயிறு வச்சு அவனோட கழுத்தை வேகமாக இருக்கிறாங்க. இதை பார்த்து மூஞ்சவங்க பயந்து போயிட்டு, விட்டுருங்க, அவனை கொன்றாதீங்க, கொன்னா நமக்கு தான் பிரச்சனை, வாங்க நம்ம போயிடலான்னு சொல்லிட்டு வேகமாக இழுத்துட்டு போயிடுறா. கிளம்பும்போது அவன் ரூமில் இருந்த அந்த ஃபோன் எடுத்து போயிடறாங்க. அதில் தான் ஃபோட்டோஸ்லாம் வச்சுருப்பான் போல். மிஸ்டர் பார்க் ரொம்ப மோசமானவன் போல். ஆக்சுவலாக இவன் வந்து அந்த பிரின்சிபலோட சொந்தக்காரன்றனால இவன் பண்ணுற தப்புலாம் வெளியே வராமல் அப்படியே அமுக்கியிருக்காங்க. அடுத்த நாள் ஆகுது. நம்ஹ்யூன்ஹியும் பிரின்சிபல் கிட்ட வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்களும் செம்ம டென்ஷன் ஆகி, அவளுக்கு அறிவில்லையா, வெக்கமே இல்லாமல் ஒரு சாரோட வீட்டுக்கு போயிருக்கா, அதுவும் நைட்டு நேரத்தில், அவன் மேலே தான் தப்பு இருக்குது, இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சால் என் ஸ்கூலோட பேரே கெட்டு போயிடும், ஒழுங்காக வாயை மூடிட்டு இருங்க, இந்த விஷயம் வெளியே போகவே கூடாது, வேணா அந்த பொண்ணை டிசியை கொடுத்து வெளியே அனுப்புங்க அப்படிங்கிறா. இதெல்லாம் கேட்கும்போது நம்ஹ்யூன்ஹிக்கு ரொம்ப கோவம் வருது. இருந்தாலும் இவங்க கிட்ட பேசி எந்த நியாயமும் கிடைக்க போறான்னு சொல்லிட்டு அவங்க கையில் வச்சிருந்த ஒரு பிளாக் கலர் மொபைலை வேகமாக பின்னாடி ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. நம்ஹ்யூன்ஹி வீட்டுக்கு கிளம்புனதும் வேகமாக இவங்களும் அந்த மிஸ்டர் பார்க்குக்கு ஃபோன் பண்ணி, அவள் கிளம்பிட்டா, இப்போ தான் கிளம்புனா, அவள் கையில் நான் பார்த்தேன், ஏதோ ஒரு பிளாக் கலர் மொபைல் வச்சிருந்தா, அதில் தான் ஏதோ எவிடன்ஸ் வச்சிருக்கா போல, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி போட்டு கொடுக்குது. பிரின்சிபலும் அந்த ஸ்கூலில் ரவுண்ட்ஸ் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு காற்று பயங்கரமாக அடிக்குது. அந்த ஸ்டோர் ரூம் கதவை யாரோ டப்ப டப்பன்னு தட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. இவங்களும் யாருன்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. அந்த திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, அந்த இடம் ஃபுல்லாக அப்படியே ரத்தமாக தெரிச்ச மாதிரி காட்டுறாங்க. ஆக்சுவலாக அவங்க இறந்துட்டாங்களா இல்லை என்ன பண்ணாங்கன்னு தெரியல, நமக்கு காட்டலை. ஆனால் அந்த பக்கம் அந்த உருவம் அப்படியே நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. இது எல்லாமே ஏதோ கனவு நடந்த மாதிரி பயந்துக்கிட்டு வேகமாக நம்ஹ்யூன்ஹி எந்திரிக்கிறாங்க. இப்போ இந்த பக்கம் ஸ்கூலை காட்டுறாங்க. ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக கிடக்கு. எல்லா பேப்பரும் அங்கிட்டும் இங்கிட்டுமா கிடக்கு. அந்த இடத்த பார்த்து அந்த டீச்சருக்கும் ஒரு மாதிரி பயமாயிருது. என்னடா பிரின்சிபலையும் காணோம், அவங்க ரூம் இப்படி இருக்குன்னு அவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் நயூன் ஹியா அவங்களுக்கு கிடைச்ச ஃபோனில் உள்ள ரெக்கார்டிங்ஸை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு ரெக்கார்டிங்கில் மிஸ்டர் பார்க்கும் ஹீரோயினும் பேசினது இருக்கு. மிஸ்டர் பார்க் ஹீரோயினா ரொம்ப மிரட்டியிருப்பாரு. இங்கே பாரு, ஒழுங்காக ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு வந்து நில்லு, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோவேன் உன் ஃப்ரெண்டோட ஃபோட்டோவெல்லாம் ஆன்லைனில் போட்டுருவேன், அப்புறம் அவள் சூசைட் பண்ணி இறந்துருவா, அவள் இறக்குறதுக்கு நீ தான் காரணமாக இருப்ப, இதெல்லாம் உனக்கு தேவையா, நான் சொல்கிற மாதிரி கேளுன்னு சொல்லிட்டு அவளை அடித்து ஒரு மாதிரியாக இது பண்ணியிருப்பாரு. இந்த ரெக்கார்டிங்லாம் கேட்கும்போது உங்களுக்கு செம கோவமாக இருக்கும். அப்போ அதே மாதிரி மூன் ஜங்கும் இவங்க கிட்ட பேசினது உங்களுக்கு ஞாபகம் வரும். மூன் ஜங்கை காப்பாற்றி வெளியே கொண்டு வரப்போ மூன் ஜங் சொல்லியிருப்பா, நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்ததுக்கப்புறம் கிளாஸ் ரெப்பா என்னை அவர் போட்டார், அதுக்கப்புறம் எனக்கு ட்ரீட் கொடுக்குறேன்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டாரு, நானும் நம்பி போனேன், பார்த்தா அதில் எதையோ கலந்து கொடுத்து என்னை மயக்காடி வச்சு என்னை என்னென்னமோ பண்ணி ஃபோட்டோலாம் எடுத்துட்டாரு, அதுக்கப்புறம் அதை காட்டி காட்டி பிளாக்மெயில் பண்ணி நிறையா தடவை இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறா. அதுக்கு அவங்களும் இவனையெல்லாம் கொல்லாமல் விடக்கூடாது அப்படின்னு கத்துறாங்க. அதை கிட்ட அவளும், இப்போ இந்த பிரச்சனையை பெருசாக்கலாம் என்னோட லைஃபே போயிடும், எனக்கு இப்போ தான் 19 வயசு ஆகுது, எனக்கு இன்னும் நான் எவ்வளவோ பார்க்கணும் வாழ்க்கையில், நான் நிறையா சாதிக்கணும், தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை விட்டுருங்க, அந்த ஃபோட்டோலாம் மட்டும் அழிச்சா போதும் அப்படின்னு சொல்கிறா. இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அவங்களும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இங்கே யாரோ வர மாதிரி இருக்குது, வேகமாக எட்டி பார்க்குறாங்க, பார்த்தா ஹீரோயின் தான் வர்றா. இவங்களும் இவளை ஃபாலோ பண்ணிட்டே போகிறாங்க அவளுக்கு தெரியாமல். இன்னும் நேராக மிஸ்டர் பார்க்கோட ரூம்குள்ளே போயிட்டு என்னோடய ஃபோன் அந்த ஸ்டோர் ரூமில் மாட்டிக்கிச்சு, எனக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்டவனும், நான் எதுக்காக உன் கூட வந்து எடுத்து கொடுக்கணும், என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவளும், அந்த ஃபோனில் தான் உன்னை பற்றின நிறைய விஷயம் வச்சுருக்கேன், நான் எல்லாத்தையும் லீக் பண்ணேன்னா உனக்கும் தான் அசிங்கம் அப்படின்னு சொல்கிறா. அதை கேட்டு அவனும் வேறு வழி இல்லாமல் கூட போய் தேடுறான். தேடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஹீரோயினை காணோம். அவனை அங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறான், எங்கேயுமே காணோம். திடீர்னு ஹீரோயின் முன்னாடி கூடி வந்து, என் ஃப்ரெண்டுக்கு உன்னை கொல்ற அளவுக்கு தைரியம் இல்லை, ஆனால் எனக்கு ரொம்ப தைரியம் இருக்குது, நீ எவ்வளோ ஃபோட்டோ வச்சு எப்படிலாம் மாட்டியிருக்க, செத்து போடா அப்படின்னு சொல்லிட்டு குத்த போகிறான். ஆனால் அவன் கரெக்டாக கையை பிடிச்சி கீழே தள்ளி விட்றான். அதுக்கப்புறம் அவனும் எவ்வளவோ கொல்றதுக்கு ட்ரை பண்ணுறான், அவளால் ஒன்றுமே பண்ண முடியல, இவன் போட்டு அடி அடி நடிக்கிறான். அப்போ கரெக்டாக நயூன் ஹியும் ஸ்டோர் ரூமில் ஏதோ சவுண்டு கேட்குன்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக வர்றாங்க. உள்ளே வந்து பார்க்குறாங்க, ஹீரோயினை காணோம். அவங்களும், ஹையும் இங்கே எங்கே போனா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவனும், அவங்க வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு போக பார்க்குறான். அப்போ தான் அவங்களுக்கு அங்கே உள்ளேருந்து ஏதோ ரத்தம் மாதிரி தெரியுது. வேகமாக போய் பார்க்குறாங்க, ஒரு பாத்ரூம்குள்ள அவளை அடியில் போட்டு மேலே டெஸ்கெல்லாம் போட்டு மறைச்சி வச்சுருப்பான். இவங்களும் வேகமாக அந்த டெஸ்கெல்லாம் எடுத்து போட்டு அவளை வெளியே கொண்டு வருவாங்க. ஆனால் அவன் மயக்கத்தில் இருப்பா. அவளை எப்படியா காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க அவளை தூக்கிக்கிட்டு ஓடுவாங்க. ஆனால் அவன் விடவே மாட்டான், 2 பேரையும் போட்டு அடி அடின்னு அடிப்பான். இவங்களும் வேறு வழி இல்லாமல், இங்கே பாரு அந்த ஃபோட்டோஸில் இருக்கிற ஃபோன் என்கிட்ட தான் இருக்குது, அது எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன், எங்களை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. அவனும் வேகமாக அந்த ஃபோனை தேடிட்டு மேலே போகிறான். அப்போ கரெக்டாக நயுன்ஹி அங்கே வந்துடுறாங்க. அவனோட மறுபடியும் சண்டை போடுறாங்க. 2 பேரும் ரொம்ப மோசமாக சண்டை போடுறாங்க. அப்போ நயுன்ஹி அவனை கீழே தள்ளி விட்டுறாங்க. அந்த கார்டுலேருந்து கீழே விழுந்துடுறான். இப்போ நமக்கு அப்படியே ஃப்ளாஷ்பேக் சீன் கட்டுறாங்க. இவங்க கையில் அந்த ஃபோன் கிடச்சுமே அவங்க அந்த ஃபோனை எரிச்சிருப்பாங்க. அடுத்த நாள் ஆகுது. கிளாஸில் எல்லா பிள்ளைங்களும் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ வேகமாக இங்கே வந்து கிளாஸ் டீச்சரும், இங்கே பாருங்கள் நம்ம பிரின்சிபலை காணோம், அதே மாதிரி நம்மளோட மிஸ்டர் பார்க்கும் இறந்துட்டாரு, அதனால உங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மிஸ்டர் பார்க் இறந்துட்டான்ற நியூஸ் கேட்ட ஏஜியும் ஷாக் ஆகிட்டு இங்கேருந்து நடந்து போகிறான். நடந்து போகும்போது அவளுக்கு அந்த ஸ்டோர் ரூம் முன்னாடி ஒரு கபோர்டு மாதிரி இருக்கும்ல, அதுலேருந்து ஏதோ சத்தம் வர மாதிரி இருக்குது. இவளை என்னன்னு சொல்லிட்டு அந்த கபோர்டை திறந்து பார்க்குறா. பார்த்தா உள்ள அந்த பிரின்சிபல் இறந்து போய் கிடக்காங்க. அதை பார்த்து எல்லாம் கத்திக்கிட்டு ஓடிடுறாங்க. இந்த பக்கம் மிஸ்டர் பார்க் இருந்தனால போலீஸ்காரங்க வந்திருக்காங்க நம்யூன்கியை பிடிக்கிறதுக்காக. அப்போ அவங்க கார்டனில் உட்காந்துருக்காங்க. அவங்க இங்கே உட்காந்துக்கிட்டே அவங்க கையை அவங்களாலே அந்த ஒரு ஆணி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்ததும் போலீஸ்காரங்களே பயந்துடுறாங்க. அவங்களும் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிட்டு, மிஸ்டர் பார்க்க கொண்டது நீங்கள் தானே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவளும், இல்லை நான் இல்லை, அவனை கொன்னது ஜியான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜியானா, இது யார் புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு அவங்க கேட்க, அவள் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, நானும் அவளும் ஒன்றா தான் படித்தோம், அவளுக்கு நடந்த அநீதியை தட்டி கேட்கறதுக்காக தான் அவள் பேயை வந்து பழி வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் நயுன்ஹியா அவங்களோட ஃப்ரெண்டு உட்காந்து கிட்டார் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இங்கே செக்யூரிட்டி அங்கிள் வராரு. அவரும், ஏம்மா ஊரில் நிலமே சரியில்லை, போராட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக ராணுவ ஆட்சி போட்டிருக்காங்க, நீங்கள் சீக்கிரம் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவங்களும், இன்னும் 5 நிமிஷம் தான் அங்கிள், இப்போ கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாச்சிக்கிட்டு இருக்காங்க. வெளியே வண்டி சத்தம் கேட்குன்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி வெளியே போய் பார்க்காரு. பார்த்தா ஒரு ஆர்மி வண்டி நிற்கிது. இதை பார்த்தது அவருக்கு பயமாயிடுது. ஏன்னா அப்போ வந்து அவங்க ஊரில் ராணுவ ஆட்சி போட்டிருப்பாங்க. அந்த ராணுவ ஆட்சியில் வந்து ராணுவ வீரர்கள் வந்து ரொம்ப மோசமாக நடந்துக்குவாங்க. அவங்க கண்ணில் படுற பொண்ணுங்க, கையில் கிடைக்கிற பொண்ணுங்கெல்லாம் மோசமாக இது பண்ணுவாங்க. அப்போ அந்த வண்டியிலேருந்து 2 ஆர்மி ஆஃபீஸர்ஸ் இறங்குறாங்க. இறங்கின உடனே இந்த செக்யூரிட்டி அடிச்சு போட்டுறாங்க. என்னடா சவுண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் வெளியே வந்து பார்க்குறாங்க. அந்த ஆர்மி ஆஃபீஸர்ஸை பார்த்தது இவங்க 2 பேருக்கும் ரொம்ப பயமாயிடுது. இவங்க 2 பேரும் வேகமாக ஓட்டம் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த 2 ஆர்மி ஆஃபீஸர்ஸும் அவங்களையும் ஃபாலோ பண்ணிட்டே போகிறாங்க. இவங்க 2 பேரும் எப்படியாவது தப்பிச்சோன்னு சொல்லிட்டு வேகமாக அந்த கார்டரில் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கிளாஸ் ரூமில் போய் ஒளியலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ ஜியோனும், என்னோட செப்பல் விழுந்துருச்சு, அப்போ எடுக்க போறேன்னு சொல்கிறா. அதுக்கு நம்யூன்கியும், இப்போ போகாத, அது ஆபத்து, வா உள்ளவா அப்படின்னு கூப்பிட்றா. நான் இப்போ இட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவள் வேகமாக செப்பல் எடுக்க போகிறா.
அவள் செப்பல் எடுக்க வரும்போது கரெக்டாக அந்த பக்கத்துலேருந்து ஒரு ஆர்மி ஆஃபீஸர் பார்த்துட்டு அங்கிட்டிருந்து நடந்து வரான். இந்த சைடு ஒரு ஆர்மி ஆஃபீஸர் நடந்து வர சவுண்டு கேட்குது. இப்போ கிளாஸ் ரூம்குள்ளே போனால் அவளும் மாட்டிக்குவா, நயுன்ஹியும் மாட்டிக்குவான்னு சொல்லிட்டு அவள் என்ன பண்ணுன்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருக்கா. ஆர்மி ஆஃபீஸர்ஸும் பக்கத்தில் வந்துடுறாங்க. நயுன்ஹியை மாட்டி விட்டுக்கலான்னு சொல்லிட்டு அவள் வேகமாக ஸ்டோர் ரூம்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறா. அவள் அந்த கதவை மூட்டிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கா. அப்போ அங்கே வந்து ஆர்மி ஆஃபீஸர் வேகமாக அவன் துப்பாக்கினால அந்த கதவை சுடுறான். அப்படி சுடும் போது அந்த கதவோட லாக் ஒடிஞ்சு உள்ளேயே விழுகுது. அதுதான் நமக்கு அந்த ஸ்டார்டிங்லேருந்து காமிச்சாங்க பார்த்தீங்களா, ஆணி மாதிரி ஒரு ஆயுதம். அது இந்த கதவோட லாக்கு தான். 2 பேரும் உள்ளே போயிட்டு அந்த பொண்ணை ரேப் பண்ண ஆரம்பிக்கிறானுங்க. அந்த பொண்ணும் அந்த கதவோட லாக் எடுத்து அவனை குத்தலான்னு பார்க்குறான். ஆனால் அதுக்குள்ளே அவன் எடுத்து அவளோட கையில் குத்திடுறான். அப்புறம் அந்த பொண்ணை அடிச்சு போட்டு அவனுங்க என்னென்ன பண்ணணும்னு நினச்சானுங்களோ எல்லாத்தையும் பண்ணிட்டு கிளம்பிடுறானுங்க. இந்த பக்கம் நயுன்ஹி அந்த கிளாஸ் ரூமில் ஒளிஞ்சிருப்பாளா. அப்போ ஒரு ஆர்மி ஆஃபீஸர் அந்த கிளாஸ் ரூம்குள்ளே யாராவது இருக்காங்கன்னு பார்க்க வருவான். ஆனால் அவன் டேபிளுக்கு கீழே ஒளிஞ்சிருப்பா, அவன் பார்த்துருக்க மாட்டான். இவங்க இந்த ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இதுக்கெல்லாம் பழி வாங்குறக்காக தான் என் ஃப்ரெண்டு பேயாக வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்ட அந்த போலீஸ்காரரும் இந்த மாதிரி பேய் கதையெல்லாம் இங்கே செல்லுபடி ஆகாது, உங்களை நல்ல டாக்டர்கிட்ட அனுப்புகிறோன்னு சொல்லி டாக்டர்கிட்ட அனுப்புகிறாங்க. டாக்டர் கிட்ட போய் இவங்க இதே தான் சொல்கிறாங்க, ஜியோன் தான் கொன்னுட்டா, அவள் தான் வந்து பழி வாங்கிட்டான். இதெல்லாம் கேட்டால் அவங்களும் அவங்களுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்து பேசி அதுக்கப்புறம் ஒரு நாள் ஒரு ஃபோட்டோ காமிச்சு இதில் எது நீங்கள் எது ஜியோன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவளும் இதுதான் நான், இது ஜியோன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ காமிக்கிறான். அதுக்கு டாக்டரும் இல்லை நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க, இதுதான் நீங்கள் சொன்ன எல்லா விஷயம் நடந்தது உங்களுக்கு தான், உங்களோட அடி மனசில் வித்தியாசமாக பதிஞ்சிருக்கு, ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கு. ஓடும்போது செப்பல் கீழே விழுந்தது, கையில் குத்துனது, அந்த ஸ்டோர் ரூமில் வச்சு ரேப் பண்ணது, இது எல்லாமே உங்களுக்கு தான் நடந்திருக்கு. அந்த இடத்துக்கு நீங்கள் மறுபடியும் வந்ததுனால உங்கள் அடிமனசில் இருந்த அந்த எண்ணங்கள்லாம் வெளியே வந்து தான் இப்படி மாறி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொன்னது, உங்களுக்கு பேய் உருவம் தெரியும்னு சொன்னது எல்லாமே ஹாலுசினேஷன்ஸ், அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் நமக்கு அப்படியே ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுறாங்க, அங்கே பேயின் எதுவுமே இருக்காது, அது இவங்களுக்காக உருவாக்கிக்கிட்ட ஒரு பிம்பம். இந்த படத்தில் காமிச்ச இந்த உருவம் பேயே கிடையாது, அது இவங்களோட உருவம் தான். இவங்களோட ஹாலுசினேஷனால தான் இவங்களுக்கு மட்டும் அந்த உருவம் தெரிஞ்சிருக்கும். மேலேருந்து தொட்டியை கீழே போட்டுக்கிட்டது, கதவை உடச்சிக்கிட்டது எல்லாமே இவங்க தான். ஆனால் இவங்களுக்கு வந்து வேறு யாரோ இவங்களை ஃபாலோ பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு உணர்வு. அந்த பழைய இடத்துக்கு போவோம், அவங்களுக்கு அந்த பழைய நினைவுகள்லாம் இவங்களை வேறு மாதிரி ஆக்கிடுச்சு. டாக்டர் இந்த மாதிரி இது எல்லாமே ஹாலுசினேஷன் சொன்னதுமே அவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. ஷாக் ஆகிட்டு எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு அவங்களும் சிரிக்கிறாங்க. அவங்களோட அந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்னு தெரியல, தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரியாமல் செஞ்சாங்களான்னு தெரியல. அப்போ அந்த டாக்டரும் எதுக்காக அந்த பிரின்சிபலை கொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்களும் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. இப்போ நமக்கு மட்டும் ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுறாங்க, இவங்க இப்படி அடி வாங்கி ரத்தம் வந்து இருக்கும். அப்போ அந்த பிரின்சிபல் அப்போ கொஞ்சம் வயசாக இருக்காங்க, அவங்க வந்து இவளை மிரட்டுறாங்க, இந்த விஷயத்தை நீ வெளியே சொல்லக்கூடாது, வெளியே சொன்னால் ஸ்கூலுக்கு தான் கெட்ட பேர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை ரொம்ப மிரட்டியிருப்பாங்க. அவளே ஏற்கனவே பயந்து போயிருப்பா. அது மாதிரி இவளோட ஃப்ரெண்டு இருந்ததே அவளுக்கு பஸ் ஆக்சிடென்ட் ஆகி தான் இருந்துருச்சுன்னு சொல்லி மறைச்சிருப்பாங்க. இந்த ஃப்ளாஷ்பேக் நமக்கு மட்டும் கட்டுறாங்க. கிளாஸ் ரூம்குள்ளே ஒளிஞ்சிருந்தது தான் ஜியோன். அந்த பொண்ணையும் ரேப் பண்ணி அவனுங்க கொன்னே போட்டிருப்பானுங்க. அவளுக்கு வந்து பஸ்ஸில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த பிரின்சிபல் மறைச்சிருப்பா. அந்த பாட்டி இங்கே ரொம்ப வருஷமாக கடை வச்சிருப்பாங்க. நயுன்ஹியும் அவங்க ஃப்ரெண்டு இங்கே தான் வாங்கி சாப்பிடுவாங்க. இவங்க 3 பேருமே க்ளோஸாக இருந்திருப்பாங்க போல். அன்னைக்கு இவங்க நாங்கள் கிளாஸில் இருக்க போகிறோன்னு சொன்னதும் அந்த ஆர்மி ஆஃபீஸர் வந்துட்டு போனதே அவங்க பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு நயுனியை கொஞ்சம் அடையாளம் தெரிஞ்சிருக்கும், அதனால தான் அவங்க ஒரு மாதிரியாக பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. இப்போ இந்த பாட்டி அதெல்லாம் அவங்க பேத்திக்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. இந்த ஸ்டோர் ரூமில் எந்த பேயுமே கிடையாது. ஹயுங்குமே அவளோட ஃப்ரெண்டை இங்கே சூசைட் பண்ணிக்கிட்டனால தான் அடிக்கடி இந்த ரூமுக்கு போயிருப்பா. நமக்கு சும்மா பயத்தை காட்டுறதுக்காக வித்தியாசமாக காமிச்சிருக்காங்க. அந்த படத்தில் பேயே கிடையாது. இப்போ அப்படியே சீன் கட் பண்ணி நயுன்ஹியை மெண்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அவளுக்கு மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி காமிக்கிறாங்க. இதோட இந்த படம் முடியுது. இந்த ட்விஸ்ட்டை நானுமே எதிர்பார்க்கல, என்னை கழுவி ஊற்றிடாதீங்க.